ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறோன்னா, இந்த பார்த்தீங்களா இது தாங்க நம்ம வந்து இந்த ஸ்ட்ரிங் லான்ச்சரை தான் நம்ம வந்து ரிப்பேர் பண்ண போகிறோம். அது என்னென்ன ஆச்சுன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செல்ட்டை போட்டு ஒட்டியிருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சைடில் அப்படியே கிராக் விழுந்து இப்படி இழுத்துக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சைடில் கிராக் விழுந்து அது ஒரு மாதிரி உடஞ்சிச்சு கைஸ். அதனால பார்த்தீங்கன்னா இன்னும் உடஞ்சிச்சுன்னா ஃபுல்லாக போயிடும் டிபி லான்ச்சரு. அதுக்கு முன்னாடியே தான் நம்ம வந்து ப்ரீ பிளான்டாக இது வந்து இந்த மெட்டல் ரிங் இருக்குல்ல, அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணி நம்ம வந்து இது சேவ் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ we are Beylimit Breakers. ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இதை ரிமூவ் பண்ணிடலாம். ஓகே, ரைட், செலக்டே போட்டதுனால டைட்டாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து செலக்டேப் எடுக்க போகிறோம் கைஸ். ஸோ அப்போ உங்களுக்கு தெரியும் அது எந்தளவுக்கு கீறி உடஞ்சிருக்குன்னு. அப்புறம் இன்சுலேஷன் பார்ட்டு பவர்ஃபுல்லாக இருக்குது, இருந்தாலுமே அதையும் தாண்டி கிழிஞ்சு வருது கைஸ். அதனால தான் அந்த மெட்டல் ரிங்கை ஃபிக்ஸ் பண்ணலான்னு ஒரு முடிவு எடுத்தேன். ஸோ பார்த்தீங்களா கைஸ், லான்ச்சருக்கு என்ன நிலமைன்னு இதை பார்த்தீங்களா கைஸ். ஸோ இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கியிருந்தேன். அவங்க விலை குத்தம் சொல்ல முடியாது, அவங்க சைனா ப்ராடக்ட்டு தான். அது எப்படினாலும் உடைய தான் செய்யும், என்ன பண்ண முடியும். ஸோ நம்ம தான் இந்த மெட்டல் ரிங்கை ப்ளேஸ் பண்ணி வந்து இதை ரிப்பேர் பண்ணணும். ஃபேன் இல்லாமல் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் நாய்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களா? ஃபேனை போட்டுக்கிறேன். உங்களுக்கு என் வாய்ஸ் வந்து கிளியராக கேட்கணுன்றதுக்கா ஃபேன் போடாமல் இருந்தேன். ஸோ ஃபேனை பார்த்தீங்கன்னா இப்போ போட்டேன், என்னால் முடியல கைஸ். ரிப்பேர் வேறு நின்றுட்டே பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படினாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே தான் இந்த வீடியோ கைஸ். ஸோ லைக் பண்ணுங்க இந்த வீடியோவை. இப்போ ஓவர் ஸ்க்ரூவாக கழட்டலாம் கைஸ். ஓகே, இது ஃபஸ்ட் இதெல்லாம் கழட்டிப்போம். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம் கைஸ். பக்கத்து இருக்கே, வரமாட்டேங்குது. ஓ, நான் க்ளூ போட்டிருந்தேன் கைஸ் முன்னாடி, அதனால வரமாட்டேங்குது. ஓ ஷிட், கொஞ்சம் உடைக்க வேண்டியதாக போச்சே. வாடா நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்தாச்சு. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதாக இருக்கு இல்லையா, இதாங்க பாதியாக உடஞ்சிச்சு. இதில் தான் பிரச்சனையே. ஸோ இதில் வந்து நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணுங்க வைக்கிறேன். ஓகே, இப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்படி வைக்கணுங்க, இப்படி இருக்கணும். ஸோ இதுதாங்க ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகே, கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதுதான் பெருசு இருக்கு இல்லையா, இந்த மெட்டல் ரிங்கில் பார்த்தீங்கன்னா பெரிய ஓட்டை, இது பார்த்திங்கன்னா சின்ன ஓட்டை. பெரிய ஓட்டை பார்த்திங்கன்னா வெளியில் வரணும். ஸோ இப்போ வந்து நம்ம இது இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம க்ளூ போட்டு இதை ஒட்ட போகிறோம். ஸோ ஒட்டிடலாமா? டே. ஸோ பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து ஒட்டியாச்சு. இப்போது இதை பார்த்திங்கன்னா அப்படியே சைடில் வச்சிடலாம். இப்போதைக்கு நமக்கு இது தேவையில்லை. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த பீஸை வந்து நம்ம ஸ்க்ரூ வச்சு கழட்ட போகிறோங்க. இதான் கொஞ்சம் ரிஸ்கியான டாஸ்க்கு. இதில் தான் உடைய மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூவெல்லாம் அன்ஸ்க்ரூ பண்ணிடலாம். இதை வேறு சைடில் தனியாக வைக்கணும். இங்கே 1 2 அடுத்து ஸோ 3 எடுத்துடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா இது எடுத்தாச்சு. இப்போது என்னென்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மெக்கானிசம் அப்படி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் அது காயட்டுங்களா, காஞ்சிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை உள்ளே விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் இதே மாதிரி செட்டப் பண்ணி வைக்கணும், அவ்வளோதான். ஸோ காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் வரேன். A few minutes later. ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து காஞ்சிடுச்சு. இப்போது என்ன பண்ண போகிறோன்னா, இந்த இது முடிச்சிருக்கு இல்லையா, இது வந்து அதுக்குள்ளே போகாது. அதுக்காண்டி லைட்டாக அந்த சைடு கட் பண்ணும். ஐயோ, கத்தி எடுத்துகிட்டு வர மாட்டேன்னு இருங்க, கத்திரிக்கோள் எடுத்துகிட்டு வரேன். ஸோ கத்திரி இந்த இருக்குது, இது வெட்டிடலாமா? ரொம்ப லென்த்தை குறைச்சிடக்கூடாது, அதனால் ரொம்ப ஒட்டாக வெட்டுவோம்.
ஸோ ஒட்டை ஒட்டியாச்சு. இந்த முனையை பார்த்தீங்கன்னா நல்லா திருக்கி விட்டுக்கோங்க. ஆஹா, இது வேறு தெரியுதே, உள்ளே போமான்னு வேறு தெரில. இப்படி பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ இந்த மெட்டல் பீஸை எடுத்துகிட்டு இந்த வழியாக இருக்கு இல்லையா, இந்த பெருசு வழியாக உள்ளே விடுங்க. உள்ள பயிர் போகுது. செவ்வா வந்துச்சுரா. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஏய், தெரியுதுங்க, தெரியுது. ஸோ இது என்ன பண்ணுறது, கொஞ்சம் இதை வீடியோவை காட்ட முடியலங்க, மன்னிச்சிருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ கடைசியில் உள்ளே விட்டேன். அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு கட் பண்ணி இந்த கைஸ், அதனால கொஞ்சம் ஜாம் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா எப்படியோ கடைசியில் உள்ளே விட்டாச்சு, அது வரைக்கும் சந்தோஷம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுக்கோங்க, இந்த சைடு வச்சுக்கோங்க. இதை பார்த்தீங்கன்னா அதில் முடிச்சிருந்துச்சு இல்லையா, அதே மாதிரி லைட்டாக ஒன்று போட்டுக்கோங்க. இது கோலர். ஓகே காய்ஸ், எப்படியும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சா போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இதில் ஃபிக்ஸ் பண்ணணும். எப்படி இருந்துச்சு, இதுக்குள்ளே வைக்கணுமா, இது இந்த சைடை வச்சுட்டு இப்படி இருந்துச்சு கைஸ். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக இது ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதே மாதிரி இதை மேலே ஃபிக்ஸ் பண்ணிடணும். எந்த சைடு இது இப்படி இருக்கா, ஸோ இப்படி தாங்க இருந்துச்சு. ஸோ இதை இப்படி ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஸ்க்ரூ ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பண்ணிக்கோங்க, நல்லா டைட்டாக பண்ணிக்கோங்க. ஐயா, சவுண்டெல்லாம் கேட்குதுங்க. ஸோ ஒரே ஒரு ஸ்க்ரூடா, ஒரு உண்மையாக உங்களுக்காக பண்ணிகிட்ருக்குங்க. நின்றுக்கிட்டே பண்ணிகிட்ருக்கேன்னா அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா உட்காந்துட்டே வீடியோ கண்டிப்பாக பண்ண முடியாது, அதுக்காண்டி தான் நின்றுட்டே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதெல்லாம் பரவாயில்ல கைஸ். ஸோ எனக்காக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க கைஸ். முடிஞ்சால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. ஓகே, ஸோ 3ஆவது ஸ்க்ரூவையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இப்படி சுற்றணும் கைஸ். இந்த சைடு தான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் சுற்றணும். ஸோ இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி தான் கைஸ். ஸோ இப்படி பண்ணிவிட்டு இந்த இருக்கு இல்லையா, இந்த இது இருக்கு இல்லையா, இதை இதுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணணும் கரெக்டாக. ஸோ ஃபிக்ஸ் பண்ணிட்டோமா, இதை பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்படி வச்சுட்டு, எனக்கு தெரிஞ்சு இதை சுற்றணும்னு நினைக்கிறேன். இந்த நடுவில் இருக்கு இல்லையா, இதை பிடிச்சிட்டு இந்த ஆப்போசிட் சைடாக சுற்றணுங்க, அவ்வளோதான். ஸோ இதை இப்படி பிடிச்சிட்டு ரெடியாக பண்ணணும். வச்சுருந்தா ஸோ வருதுங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஃபிக்ஸ் பண்ணியாச்சா. இப்போது இதை ஃபிக்ஸ் பண்ணியாச்சுல, இதை இது அப்படியே மேலே வைக்கணும். ஸோ இழுத்துட்டா தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது, நீங்களே பார்த்தா தெரியும். இந்த மாதிரி தான். ஸோ இப்போ ஸ்க்ரூவை மாட்டிட்டு உங்களை பார்க்குறேன். அது வீடியோலேருந்து நான் பண்ணணும்னு நினைக்கல. ஸோ பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஸ்க்ரூவையும் மாற்றியாச்சு. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துடலாமா. ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ பரவாயில்ல, எந்தளவுக்கு பவர் இருக்குதுன்னு பார்த்துடலாமா. அதுக்கு நாம் கிரேட்டஸ்ட் ஆஃபில் தூக்கியிருக்கோம். ஸோ 3 to 1 அடிச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா பவர் பார்த்தீங்கன்னா பழைய அளவுக்கு இருக்குங்க. எப்படி புதுசாக வாங்கினோமோ அந்தளவுக்கு இருக்குது பவர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க. ஸோ இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட் வேணும்னா, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா, அது வரைக்கும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.